வெல்கம் பேக் டு மை சேனல் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி சூப்பரான ரொம்பவும் அருமையான ஒரு ஹோம் ரெமெடி, அதுவும் இந்த கொரோனா தொற்றுங்கிறது நமக்கு வராமையும் பாதுகாக்கும், வந்ததுக்கப்புறமும் நம்மளை ரொம்பவே சேஃப்டியாக நம்மளை அதிலேருந்து மீண்டு வர வைக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் 2 பேர்த்துக்குமே, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொரோனா தொற்று இருந்துச்சு. அந்த டைமில் 15 நாள் நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறப்போ அலோபதி மாத்திரைகள் 15 நாள் எடுத்தாலும் அது கூடவே நாங்கள் இந்த ஹோம் ரெமெடியும் செஞ்சுக்கிட்டோம். அதாவது கை வைத்தியம். இது எங்கள் மாமியார் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. அதாவது வீட்டில் இப்போ வெத்தலை இருக்குது, அதே கொடியில் நான் பறிச்சுக்கிறேன். சின்ன சின்ன இலைகளாக தான் இருக்குது, இப்போ தான் கொஞ்சம் துளிர் விட்டு வந்துட்டுருக்குது. அதில் கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ள இலைகளாக நான் எடுத்துக்கிறேன். இந்த வெத்தலை வைத்தியங்கிறது, வெத்தலை நம்ம உடம்புல இருக்கிற நெஞ்சில் இருக்கிற சளி, நுரையீரலில் இருக்கிற கிருமிகளெல்லாம் அழிக்கிறது இந்த வெத்தலை ரொம்ப பயன்படும். அதுவும் இல்லாமல் மூச்சுக்குழாய்க்குள்ளே போகக்கூடிய அந்த கிருமிகளை கொல்கிற தன்மை இந்த வெத்தலைக்கு அதிகமாகவே இருக்குது. நாங்கள் 2 நேரம் இந்த வெத்தலை இது கூட கொஞ்சம் பொருள் சேர்த்து சாப்பிட்டோம். ஆவி பிடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கொதிக்க வச்சு அதில் கருநொச்சி, கற்பூரவள்ளி, வெத்தலை, கிராம்பு, ஏலக்காய், மஞ்சத்தூள், துளசி, இந்த இலைகளெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை நாங்கள் ஆவி பிடிச்சோம். அது 3 நேரம் நாங்கள் ஆவி பிடிச்சோம். இந்த வெத்தலை சாப்பிட்றது 2 நேரம் நாங்கள் வெத்தலை சாப்பிட்டோம். எங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் 15 நாள்லேயே சரியாயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு பெரிய இலையாக கற்பூரவள்ளி இலையும் பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கொரோனாக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த டேஸ்ட் இல்லாமல் போகிறது, அதை சுவாசிக்கிற அந்த ஸ்மெல் தெரியாமல் போகிறது, அந்த எந்தவித எஃபெக்டும் இல்லை. நாங்கள் நல்லாவே நார்மல் ஆகிட்டோம். அதுக்கு இந்த கை வைத்தியம் தான் ரொம்பவே பயன்படுத்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது 2 வெத்தலை எடுத்துக்கலாம். வெத்தலையை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு மேலே காம்பும் வாலும் கிள்ளிடுங்க. கிள்ளி 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்தோம் இல்லையா பெரிய கற்பூரவள்ளி இலை, அதில் 1/4 பங்கு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதோட 3 மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம். மிளகு ஏற்கனவே வெத்தலை கொஞ்சம் நான் காரமானதுன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற வெத்தலையாக இருந்துச்சுன்னா 5 மிளகு எடுத்துக்கோங்க. கொரோனா மட்டும் இல்லை, எந்தவித கிருமியுமே நம்ம உடம்புல அண்டாத அளவுக்கு இந்த ரெமெடி பார்த்துக்கும் நம்மளை. ஒரு சின்ன துண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கிராம்பு எடுக்கும்போது மேலே இந்த மொட்டோடு எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. இதோட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் நீங்கள் வீட்டில் மஞ்சள் வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்ச மஞ்சளாக இருந்தால் ரொம்ப நல்லது. எந்தவித கலப்படமும் இல்லாத நல்ல தூய மஞ்சளாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இதோட இனிப்பு சுவைக்காக ஒரு சின்ன துண்டு பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். பனங்கல்கண்டு இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் அப்படியே ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது நல்லா மென்று முதல்ல அந்த சாரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கணும். முழுங்கிட்டு லாஸ்ட்டில் இருக்கிற அந்த சக்கையும் நம்ம சாப்பிட்றணும். நல்லா மென்று சாப்பிட்றணும். அப்போ நமக்கு எந்தவித கிருமியும் நம்ம உடம்புக்குள்ளே போகாது. கொரோனாவில் அலோபதி மருந்து சாப்பிட்டாலும் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்கள், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சு உபயோகப்படுத்தி அவங்களும் ரெடி ஆகட்டும். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.